ஓகே காய்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புது அவுட்ஃபிட் விட்டுருக்கோம் கிரெடிட் செக்ஷனில். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா இது அவ்வளோ ஒர்த் இல்லை இந்த அவுட்ஃபிட்டு, அதனால தான் சீக்கிரமாக முடிச்சிடுவோம் நான் இன்னும் ஒரு நிமிஷத்துலேயே. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா அந்த ஃபஸ்ட் அவுட்ஃபிட்டு. அது வந்து என்னென்னா 1 ஸ்டார் செஃப். அந்த அவுட்ஃபிட் பேர் வந்து 1 ஸ்டார் செஃப். இந்த காட்டுற பாருங்க 1 ஸ்டார் செஃப். இது வந்து ஃபுல் ஒயிட் அண்ட் ஒயிட், எல்லாமே ஒயிட்டு. பேண்ட்டை மட்டும் பிளாக்கில் போட்டிருப்பான், அதுதான் இதுதான் 1 ஸ்டார் செஃப். அதுக்கப்புறம் வந்து ஹேட்டு விட்டுருக்கோம். அதோட ஹேட்டோட பேர் வந்து செஃப் ஹேட். அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை கைஸ் இந்த அவுட்ஃபிட்டில், ஒன்றுமே இல்லை. இது மித்திக்கும் இல்லை, லெஜெண்ட்ரியும் இல்லை, வேஸ்ட்டு கைஸ் இது. அப்புறம் வந்து இன்னொரு அவுட்ஃபிட் ஒன்று இருக்கான், 2 ஸ்டார் செஃப்னு விட்டுருக்கான். அதில் ஒன்றும் இல்லை, ரெட் கலர் டை போட்டுக்கிறான், பிளாக் கலரில் அதை துணி கட்டினுக்கிறான். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில். இது எதுக்கு ஒரு அவுட்ஃபிட்டுன்னு இதை விட்ருக்கானுங்க, இது தெரியல எனக்கு. சரி விடுங்க. அப்புறம் வந்து இது வந்து என்ன கூப்பன்னா அவுட்ஃபிட் கூப்பன் தான். அவுட்ஃபிட் கூப்பன் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் நீங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பன் பண்ண வேணான்னு தான் சொல்லுவேன். அடுத்த வர அவுட்ஃபிட்லாம் ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஆனால் இதை ஓப்பன் பண்ணாதீங்க. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற டெய்லி ஒரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், பாய் பாய்.